இருமல் என்பது உடலின் இயற்கை பாதுகாப்பு முறை. மூச்சுப்பை அல்லது சுவாச பாதையில் ஏதேனும் வைரஸ், தூசு அல்லது மாசு வரும்போது அதை வெளியேற்றுகிறது. பாக்டீரியா, வைரஸ் தொற்று, புகைப்பிடித்தல், சளி, குளிர், பருவ மாற்றம் போன்ற பல காரணங்கள் இருமலை ஏற்படுத்துகின்றது. எந்த வகை இருமலாக இருந்தாலும் அடிக்கடி தொடரும் இருமல் கவனிக்க வேண்டியது மிகவும் அவசியம். சில நேரங்களில் அது சாதாரண சளி அல்லாமல் உடல் உட்புற பிரச்சனைகளையும் குறிக்கலாம். மருத்துவர்களுடன் உடல் நோய் எதிர்ப்பு சக்தி அதிகரிக்கும் உணவுகள் சேர்த்தால் இருமல் விரைவாக குணமாகும். அடிக்கடி தொடரும் இருமலை குறைக்க தினமும் உணவில் இந்த உணவுப் பொருட்களை சேர்த்துக் கொள்ளலாம். முள்ளங்கி கீரை, புளிச்சக்கீரை, நெய், எலுமிச்சை, ஊறுகாய், வாழைக்காய், வாழைப்பூ, மிளகு, வெல்லம் மற்றும் தேன் ஆகியவற்றை உணவில் சேர்ப்பது அவசியம். இவைகளை தினசரி உணவில் சேர்த்து கொண்டு வந்தால் இருமலை கட்டுப்படுத்த முடியும். மருந்துகள் மட்டுமல்ல, உணவில் சரியான சத்துக்களை சேர்த்தால் உடல்நலம் காக்கப்பட்டு இருமலும் நிவாரணம் பெறும்.